Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டே 11 கான டெஸ்ட் டாபிக் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நேத்து நைட் வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டே 10 கான டெஸ்ட் டாபிக் டைம் கொடுத்திருந்தேன். சோ எல்லாரும் படிச்சு முடிச்சு டெஸ்ட் எழுதிருப்பீங்கன்னு நம்பிக்கையில தான் டே 11 கான டெஸ்ட் டாபிக் கொடுக்கிறேன். டே 11 கான டெஸ்ட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12th எத்திக்ஸ்ல இருக்கக்கூடிய பக்தி இயக்கம். இந்த பக்தி இயக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தியான டாபிக். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம் பத்தி ஃபுல்லாவே டீடைல் கொடுத்திருக்காங்க. சோ EO எக்ஸாம்க்கு யாரெல்லாம் படிச்சிட்டு இருக்கீங்களோ தயவு செய்து இந்த டெஸ்ட் வந்து படிச்சு எழுதுங்க. அது இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியான டாபிக் தான். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு சரிங்களா, நாளைக்கு நைட்டுக்குள்ளார 12th எத்திக்ஸில் இருக்கக்கூடிய பக்தி இயக்கங்கிற டாபிக் படிச்சுட்டு டெலகிராம் குரூப்பில் ஆல்ரெடி டெஸ்ட்டு PDF வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிடுங்க, நாளைக்கு நைட்டுக்குள்ளே அட்டன் பண்ணிடுங்க. அது மாதிரி இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலகிராம் குரூப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே 12 கான டெஸ்ட் டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.